பொன்னி நதி வளமா ஓடிக்கிட்டு இருந்த கீழ சோழ நாட்டுல செங்காட்டங்குடின்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல வந்து மாமாத்திரர்ன்னு பட்டம் பெற்ற ஒரு பழங்குடி இனத்துல பிறந்தவன் தான் இந்த பரஞ்சோதி. முன்னாடி வந்து சோழ நாடு வந்து பயங்கரமான ஒரு ஆட்சியில இருக்கும் போம்போது, ராஜ சேவையில ஈடுபட்டவங்க தான் இவங்க பரம்பரை. அதுக்கு தான் இந்த மாமாத்திரர்ன்னு ஒரு பட்டம் குடுத்தாங்க. இப்ப வந்து பல்லவ நாடு வந்து அவங்களோட ஆட்சி வந்து ஓங்குனக்கப்புறம், கொஞ்சம் சோழ நாடு வந்து வீழ்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா, இவங்க வந்து விவசாயத்த வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், அவனுக்கு வந்து அந்த போர்க்கலைகள்லாம் வந்து ரத்தத்திலே இருந்தனால, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருந்தான், சுத்தி உள்ளவங்களோடலாம். அதனால அவனுக்கு எல்லா இடத்துலயும் கெட்ட பேரு தான் இருந்துச்சு. பரஞ்சோதியின் அம்மா பேரு வந்து வடிவழகி அம்மை. அவங்க வந்து அவன் மேல உயிரே வச்சிருந்தாங்க. இந்த மாரி அவன் முரட்டுத்தனமா இருக்கிறத பார்த்து ரொம்ப கவலையா இருந்தது. ஏன்னா, ஒரே பையன். சின்ன வயசுல அப்பா வேற இறந்து போயிட்டாரு. அதனால வந்து அவன் மேல உயிரே வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சிவ வழியில வந்து ஈடுபட்ட ஒரு குடும்பத்தில பிறந்தவங்க. அவருக்கு வந்து ஒரு ஒரு தம்பி இருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு மருத்துவர். மருத்துவர தாண்டி அவர் வந்து தமிழ் மொழியிலயும் நல்லா பயிற்சி பெற்றிருந்தாரு. அதே மாரி வடமொழியிலயும் பயிற்சி பெற்றிருந்தாரு. வைத்தியக்கல்ல வந்து பயங்கரமா தேர்ச்சி பெற்றிருந்தாரு. எந்த ஒரு நோயினாலும் தீர்ப்பதில ரொம்ப வல்லவரா இருந்தாரு. அந்த மருத்துவர் சிவபக்தராவும் விளங்குனாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க பேரு உமையாள். ரொம்ப அழகா இருந்தாங்க. குணத்திலயும் ரொம்ப உயர்ந்தவங்களா இருந்தாங்க. நல்லாவும் படிச்சிருந்தாங்க. இந்த மாரி இந்த பொண்ண வந்து நம்ம பையன் பரஞ்சோதிக்கு வந்து கல்யாணம் பண்ணி குடுக்கணுன்றது வந்து இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. ஆனா, இவ்வளவு முரட்டுத்தனமா இருக்கிற நம்ம பையனுக்கு வந்து அவரோட பொண்ண வந்து குடுப்பாரா? அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கு இருந்தது. பரஞ்சோதிக்கு கல்வி கத்துக் குடுக்குறதுல வந்து எவ்வளவோ ஆர்வம் காமிச்சாங்க அவங்க அம்மா. ஆனா, எதுவுமே வந்து பலனளிக்கல. வந்த வாத்தியார்கள்லாம் வந்து, "உங்க பையன் ரொம்ப அறிவா தான் இருக்கான். எத சொன்னாலும் வந்து கத்துக்கிறான். ஆனா, சொல்றத தான் கேட்க மாட்டேங்கிறான். அந்த கவனிச்சு ஒரு தடவ கேட்டா கூட அவனுக்கு வந்து தலையில ஏறிரும். ஆனா, அந்த நாங்க படுற பாடு இருக்கே, ஐய்யய்யோ!" அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில வாத்தியார்லாம் சொல்லிக்காம கொள்ளிக்காமலே ஓடிட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்தார் பரஞ்சோதி. இத நினைச்சு வடிவழகி அம்மா வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. எப்படியாவது வந்து பரஞ்சோதிய வந்து கல்வி கத்துக்க வச்சு, அவங்க மாமன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி குடுக்கணுன்றது வந்து ரொம்ப ஆசை அவங்களுக்கு. ஒரு தடவ பொங்கல் திருவிழாவுக்கு வந்து போயிருப்பாங்க. அப்போ வந்து அவர் மாமாவும், அவங்க அம்மாவும் வந்து பேசிக்கிறத கேட்பாங்க. அம்மா வந்து ரொம்ப வந்து அவர்ட்ட வந்து இவர் படிக்கலன்றத வந்து கவலையா சொல்லி, அவங்க திருமணத்த வச்சு விஷயத்த பத்தியும் பேசும்போது தான் இந்த அவங்களோட ஆசை வந்து பரஞ்சோதிக்கு தெரியும். ஒரு நாள் வடிவழகி அம்மா தரையில படுத்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அங்க வந்த பரஞ்சோதி எதுக்கு அழுகுறாங்க? ஆறுதல்லாம் சொல்லாம, "அம்மா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். அதுக்கு நீங்க வந்து தடை சொல்லக்கூடாது" அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ண தொடச்சுக்கிட்டே, "என்னப்பா?" அப்படின்னு கேட்பாங்க. "நான் வந்து காஞ்சி மாநகரத்துக்கு போறேன். அங்க போய் நான் வந்து கல்வி கத்துக்க போறேன்" அப்படின்னு சொல்லுவாரு பரஞ்சோதி. "ஏன்பா இங்க இல்லாத கல்விக்கூடமா? எதுக்கு அங்க போய் கத்துக்கணும்?" அப்படின்னு சொல்லி கேட்பாரு. "நான் இங்க இருக்கிற ஆன்றோர், சான்றோர்ட்டலாம் விசாரிச்சேன்ம்மா. அப்போ வந்து கல்வி கத்துக்கிறது வந்து சூழ்நிலை வந்து காஞ்சியில தான் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுக்காக தான் அங்க போறேன்" அப்படின்னு சொல்லுவாரு பரஞ்சோதி. அவர் சொல்றது வந்து உண்மதான். அந்த காலகட்டத்தில வந்து காஞ்சி மாநகரம் கல்வி கற்கிற வந்து ஒரு இடமா இருந்தது. தமிழ் கல்வி தவிர்த்து சித்திரம், சிற்பம், சங்கீதம் அந்த மாரி ஏகப்பட்ட கலைகளும் அங்க வந்து கத்துக் குடுக்குறதுக்கு வந்து பெரும்பாலான ஆட்கள் இருந்தாங்க. சிறந்த ஆட்கள் இருந்தாங்க. கல்வி கத்துக் குடுக்குறதுக்குன்னே நெறைய மடம்லாம் வந்து நிறுவியிருந்தாங்க. அத தவிர்த்து பௌத்தர்களுக்கு மத போதனை கல்லூரியும், சமண சமய பள்ளிகளும் வந்து காஞ்சியில நெறையா இருந்தது. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சு. அது என்ன சம்பவம்னா, மகாவீரரும், மகா புத்திமானும், சகலகலா வல்லவருமான மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி திருநாவுக்கரசரின் மகிமையால் சமண மதத்தை துறந்து சிவநேசச் செல்வரானதுதான். அதாவது வந்து மகேந்திர சக்கரவர்த்தி வந்து திருநாவுக்கரசரோட மகிமையால சமண மதத்தை வந்து தொறந்துட்டு சைவர் ஆயிருவாரு. அதாவது வந்து ஜைனிசம் அதான் சமணம்ன்றது. அத வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைவர்கள் அதாவது சிவனடியாரா ஆயிருவாரு. நாவுக்கரசரே இதுக்கு முன்னாடி வந்து சமணரா தான் இருந்தாரு. அவங்க சகோதரி வந்து திலகவதியோட சிவபக்திய வந்து பார்த்து மெய்மறந்து, அவரும் வந்து சிவனடி ஆயிருவாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் சிவபக்தி ததும்பும் பண்களையும், தாண்டங்களையும் அமுத வெள்ளமாய் பொழிந்து வந்தாரு. அதாவது அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து சிவன பத்தி பயங்கரமா பாட்டுலாம் எழுத ஆரம்பிச்சுட்டாரு. அத பார்த்த மகேந்திர சக்கரவர்த்தி தான், "நான் வந்து நாட்டுக்கரசன், தாங்கள் நாவுக்கரசர்" அப்படின்னு சொல்லி, அவரும் சமண மதத்த வந்து தொறந்து சிவநேசர் ஆயிருவாரு. இத பார்த்து தான் மக்கள்லாம் வந்து பயங்கரமா வியந்து, "பாட்டாலே வந்து ஒரு மன்னரையே மாத்திட்டாரே" அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் வந்து காஞ்சிய வந்து சிறந்த கல்வி கற்கும் இடமா வந்து எல்லாரும் பேசிக்குவாங்க. அத தான் வந்து பரஞ்சோதி அவங்க அம்மாகிட்ட சொல்லுவாரு. என்னதான் பையன வந்து பிரிஞ்சிருக்க போறோம்னு நெனச்சு ஒரு பக்கம் சங்கடமா இருந்தாலும், அவன் கல்வி கற்க போகிறான்ற நெனச்சு அவங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அப்போ வந்து பரஞ்சோதி, "அம்மா நீ வந்து நான் திரும்பி கல்வி கற்று வர்றதுக்குள்ள வந்து உமையாளுக்கு வந்து கல்யாணம் ஆயிராம பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு" சொல்லுவாரு. அத நெனச்சு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க.
அவங்க மாமாவும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. காஞ்சிக்கு போறது தெரிஞ்சு திருநாவுக்கரசருக்கு வந்து அவரே ஒரு கடிதம் எழுதி தரேன்னு சொல்லுவாரு. ஏன்னா, திருநாவுக்கரசர் அவர் முன்னாடி ஒரு சமயம் வந்து சந்திச்சிருப்பாரு. அதோட தமிழ் மொழி மட்டும் கத்துட்டு வந்தா பத்தாது, வேற ஒரு கலையும் தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி வந்து அவரோட பழைய நண்பர் ஒருத்தர் ஆயன சிற்பி, அவருக்கும் வந்து கடிதம் எழுதி குடுப்பாரு. மாமன்ட்டருந்து விடை பெறும்போது மாமன் ஒண்ணு புத்திமதி சொல்லுவாரு. என்னன்னா, "நீ வந்து இங்கேருந்து போம்போது வேல் கம்போட போறது சரிதான்ப்பா. அந்த காஞ்சி மாநகர் கோட்டைக்குள்ள நுழையும்போதே இத தலைய சுத்தி எறிஞ்சிட்டு போயிரு. இல்லைன்னா உனக்கு பிரச்சனை தான்" அப்படின்னு சொல்லுவாரு. இதோட இந்த இடத்துல 5த் சாப்டர் முடியுது. பரஞ்சோதியோட முன்கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க அவர் சிறைக்கூடத்துல என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். அந்த இருள் சூழ்ந்துட்டு இருக்க சிறைக்கூடத்துல வந்து கோரப்பாயில படுத்துக்கிட்டே பரஞ்சோதி யோசிச்சுட்டே இருப்பான். நம்ம மாமன் சொன்ன புத்திமதிய. அந்த வேல வந்து தலை சுத்தி எரிஞ்சிரு அப்படின்னு சொன்னாரு. நானும் எரியத்தான் செஞ்சேன். என்ன வந்து அது ஒரு யானை மேல பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தனக்கு தானே சிரிச்சுக்குவாரு. இப்படி காஞ்சிக்கு வந்த முதல் நாளே நம்ம சிறைச்சாலையில தான் நம்ம முதல் இரவ கழிச்சோம்னு சொல்லி தெரிஞ்சா நம்மளோட மாமனும், நம்மளோட அம்மாவும் என்னதான் நெனைப்பாங்க? அதே நேரத்துல அந்த பொண்ணு உமையாளு நம்மள பத்தி என்ன நெனைப்பா? அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. அப்பதான் அவருக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என்னன்னா, அந்த சன்னியாசி கூட சொன்னாரே, "இன்னைக்கு ராத்திரி வந்து நமக்கு ஒரு கஷ்டம் வரும்ன்னு சொன்னாரே, அதான் நடந்துருச்சு." அப்படின்னு சொல்லி நினைக்கும்போதே, அந்த சன்னியாசியோட ஏற்பட்ட சந்திப்ப வந்து நினைவுபடுத்தும். காலையில காஞ்சிக்கு வந்துட்டுருக்க வழியில வந்து ரொம்ப வந்து சோர்வாகி ஒரு இளைப்பாறலான்னு சொல்லி ஒரு மரத்துக்கு அடியில படுத்திருப்பார் நம்ம பரஞ்சோதி. படுத்திருக்கும்போதே தூரத்தில ஒரு புத்த சன்னியாசி நடந்து வர்றத பார்ப்பாரு. சமணர்களுடைய தொடர்பும், புத்த பிக்ஷுகளோட தொடர்பும் எப்பவுமே வச்சுக்கக்கூடாதுன்னு அவங்க அம்மாவும், மாமாவும் அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த சன்னியாசி கடந்து போற வரைக்கும் நம்ம வந்து கண்ண மூடி படுத்துக்கலாம், பாசாங்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ண மூடியிருப்பாரு. கொஞ்ச நேரத்துக்குலாம் வந்து அவர யாரோ வந்து உத்து பார்த்துட்டு இருக்க மாரி தோணும். மெதுவா கண்ண தொறந்து பார்ப்பாரு. பரஞ்சோதி வந்து என்னதான் வந்து அஞ்சா நெஞ்சம் உள்ள ஆளா இருந்தா கூட, அந்த புத்த சன்னியாசிய முகத்த பார்க்கும்போது அவருக்கே கொஞ்சம் பயமா இருக்கும். அதே நேரத்தில வந்து ஒரு பாம்ப வந்து தலைகீழா புடிச்சிருப்பாரு. அதுலேருந்து ரத்தம் வடிஞ்சுட்டே இருக்கும். அத பார்த்து ரொம்பவே பரஞ்சோதி பயந்துருவாரு. "ஏன்பா இந்த மாரி காட்டுப்பகுதியிலலாம் வந்து படுத்து கிடக்குற? நான் மட்டும் இல்லன்னா, அந்த பாம்பு வந்து உன்னைய இந்நேரம் வந்து தீண்டியிருக்கும்பா" அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு பரஞ்சோதி, "நான் வந்து என்னோட தாய்க்கு ஒரே பிள்ளை. ரொம்ப ரொம்ப நன்றி" அப்படின்னு சொல்லுவாரு. நன்றி சொன்ன பரஞ்சோதி அவரோட பேர் என்னன்னு கேட்பாரு. அதுக்கு வந்து நாகநந்தி அப்படின்னு சொல்லுவாரு அந்த புத்த பிக்ஷு. "எங்க போறீங்க?" அப்படின்னு கேட்பாரு. "காஞ்சி மாநகருக்கு போறேன்" அப்படின்னோன 2 பேரும் சேர்ந்தே போவாங்க. அதான் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர். இதெல்லாம் சிறைக்கூடத்துலேருந்து நாகஜோதி யோசிச்சுட்டே இருப்பாரு. அப்புறம் அந்த புத்த பிக்ஷுக்கு நாகநந்தின்ற பேர் வந்து எவ்வளோ பொருத்தமா இருந்துச்சு. அவர் முகத்த பார்த்தாலே வந்து ஒரு சர்ப்ப ஞாபகம் தான் வரும். அவ்வளோ பயமுறுத்தக்கூடிய முகம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு. அதே மாரி புத்த பகவானோட அருளால அந்த கஷ்டமும் நீங்கிருமா? நீங்க தான் போகுது அப்படின்னு தனக்கு தானே சமாதானம் சொல்லி படுத்திருப்பாரு. உண்மையிலே பரஞ்சோதிக்கு வந்து தன்னுடைய நிலைமை அதாவது அந்த சிறையில வந்து அடைபட்டத வந்து பெருசாவே நினைக்க மாட்டாரு. ஏதோ தப்பா வந்து நம்மள புடிச்சுட்டு வந்துட்டாங்க யாரோன்னு நெனச்சு, உண்மை தெரிஞ்சதும் வெளிய விட்டுருவாங்கன்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. அதே நேரத்துல வந்து தூங்குறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்ப்பாரு. ஆனா தூக்கமே வராது. ஏன்னா பசி வயித்த போட்டு கில்லும். ஏன்னா ராத்திரி சாப்பிடலைல்ல. என்னடா காஞ்சி மாநகரம் வந்தவங்களுக்கு ஒரு சோறு கூட போடல அப்படின்னு நெனச்சு நம்மளே நொந்துக்குவாரு. அந்த சிறைக்கூடம் வந்து ரொம்ப இருட்டா இருந்துச்சு. ஆனா, கொஞ்ச நேரத்தில பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா நிலவொளி வந்து உள்ள வர்ற மாரி இருக்கும். ஒருவேள நிலா தான் வந்து நவந்து நவந்து வருது போல அப்படின்னு நெனச்சிருவாரு. ஆனா வந்து வெளிச்சம் ரொம்ப அதிகமாயிரும். மேற்கூரையில வந்து ஒரு துவாரம் இருக்கும். அந்த துவாரத்து வழியா ஏதோ நெளிஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாரி வர்ற மாரி அவருக்கு தோணும். அப்புறம் தான் நல்லா கவனிச்சு பார்த்தா, அது கயிறுன்னு அவருக்கு தெரியும். முன்னாடி அந்த மேற்கூரை வந்து சின்னமா ஒரு கை நுழையிற அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்ப பார்த்தா ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு பெருசாயிருச்சு. யாரோ மேற்கூரையில நின்னு வந்து துவாரத்த வந்து பெருசு பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கயிறு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரும். உள்ள வந்துட்டு வந்து வேணும்னே அத அசைப்பாங்க. அசைச்சு இத புடிச்சு மேல ஏறி வான்ற மாரி வந்து சமிஞ்சை குடுப்பாங்க. மேல இருந்து நம்மள காப்பாத்துறதுக்கு யாரோ உதவி செய்றாங்கன்றத வந்து புரிஞ்சுக்கிட்ட பரஞ்சோதி, இவ்வளவு பெரிய காஞ்சி நகர்ல இன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்மளுக்கு யாரு வந்து இந்த மாரி உதவி செய்றாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு, இந்த உதவிய வந்து நம்ம பெறலாமா? வேணாமான்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாரு. கயிற வந்து ஒரு பக்கமா புடிச்சு இழுத்து பார்ப்பாரு. பார்த்தா கயிறு ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அது வழியா வந்து பரஞ்சோதியும் கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏற தொடங்குவாரு. இதோட இந்த பார்ட் முடியுது. யார் காப்பாத்துறா பரஞ்சோதி? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்கள வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சாப்டர்ல சந்திக்கலாம். வணக்கம்.